ஓம் நமோ நாராயணாய நமக. என் அன்பார்ந்த இனிய தமிழ் மக்களே, இனிமையான அன்புடன் இனிமையான காலை வணக்கம். சந்தோஷம், வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கணும். அதற்காக திரைப்பட பாடல், 2 அருமையான திரைப்பட பாடல் இருக்குது, கேட்டு மகிழுங்கள். வெள்ளிக்கிழமை காலை நேரம் சந்தோஷமாக இருக்கணும். சந்தோஷம் காணாத ஆளுண்டா, சங்கீதம் பாடாத ஆளுண்டா, ஒரு துன்பம் வந்தால் அதை இன்பம் என்று எண்ணி வாழ்ந்து விட்டால் சந்தோஷம் காணாத ஆளுண்டா, சங்கீதம் பாடாத ஆளுண்டா அப்படின்னு நடிகர் மோகன் அவர்கள் நடித்த படம். டக்குனு ஞாபகத்துக்கு என்ன படம்னு அந்த பாட்டை யூடியூப்பில் போட்டு கேட்டு மகிழுங்கள். சந்தோஷம் காணாத ஆளுண்டா, சங்கீதம் பாடாத ஆளுண்டா, ஒரு துன்பம் வந்தால் அதை இன்பம் என்று எண்ணி வாழ்ந்து விட்டால். அதில் ஒரு அடி வரும், தென்னையின் கீற்று விழவில்லை என்றால் அங்கே தென்னைக்கு வளர்ச்சி இல்லை, தங்கத்தை சுடவில்லை என்றால் அங்கே தங்கம் மீதிராது. ஆகவே துன்பத்தை இன்பமாக்குவோம். அப்புறம் இன்னொரு பாட்டு இருக்குது, சந்தோஷம் சந்தோஷம் வாழ்க்கையில் பாதி பலம், சந்தோஷம் இல்லை என்றால் மனிதருக்கு ஏது பலம் அப்படின்னு நம்ம தாவேக்கா நடிகர் தக்கத்தான் புத்தக்கா விஜய் இருக்கார்ல, அவர் நடித்த படம் தான். இருந்துட்டு போட்டோம், விஜய் நல்ல நடிகர், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சந்தோஷம் சந்தோஷம் வாழ்க்கையில் பாதி பலம், சந்தோஷம் இல்லை என்றால் மனிதருக்கு எது பலம் அப்படின்னு. அதில் ஒரு பொம்பளை பிள்ளையை சேர்த்துறதுக்காக குடும்ப பாங்கான பாட்டு. அந்த பொம்பளை பிள்ளை கூட துக்கத்தை விட்டு டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிடும். அவை இந்த 2 பாட்டுகளையும் கேளுங்க. தோஷங்களாம் நீங்கினா சந்தோஷம். பிறப்பு இறப்புக்கு இடைப்பட்டது தான் ஒரு வாழ்க்கை, அதில் சிறப்பாக வரணும். அடுத்து புகழ்ச்சி எழுச்சிக்கு இடைப்பட்டது தான் வாழ்க்கை, அதில் மகிழ்ச்சியாக வரணும். சந்தோஷமாக மகிழ்ச்சியாக ஆனந்தமாக வருவோம். ஆனந்தத்துக்கு ஆனந்தம்ன்றதுக்கு எதிர்ப்பதமே இல்லை. மகிழ்ச்சினா துக்கம் இருக்குது, சந்தோஷம்னா தோஷம் நீங்கிறது. மகிழ்ச்சியாக சந்தோஷமாக ஆனந்தமாக வாழ்வோம் நண்பர்களே. சந்தோஷம் சந்தோஷம் காணாத ஆளுண்டா, சங்கீதம் பாடாத ஆளுண்டா, ஒரு துன்பம் வந்தால் அதை இன்பம் என்று என்னை வாழ்ந்து விட்டால் சந்தோஷம் காணாத ஆளுண்டா, சந்தோஷம் சந்தோஷம் வாழ்க்கையில் பாதி பலம், சந்தோஷம் இல்லை என்றால் மனிதருக்கு ஏது பலம். அவை சந்தோஷமாக வாழ்வோம். சந்தோஷம் சந்தோஷம். அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை